சிவபுராணம் திருவாசகத்தின் முதலிலே காணப்படுகின்ற 4 பகுதிகள் அகவற்பாவாக அமைந்தது. அவை சிவபுராணம், கீர்த்தி திருஅருள், திரு அண்டப்பகுதி, போற்றி திருஅருள் என்பதாகும். சிவபுராணம் என்பதற்கு பழமையான தொன்மையான வரலாறு என்பது பொருளாகும். எல்லா வல்ல முழுமுதற் பொருளான சிவபெருமானின் அனாதியான முறைமையை பழமையை விரித்துரைப்பதாகும். விரித்துரைப்பதால் சிவபுராணம் எனப்பட்டது. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, போகழியாண்ட குரு மனிதன் தாழ்வாழ, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞகங்கள் பெய்கடல்கள் வெல்க, புறத்தாற்று தேயோன்கள் பூங்கடல்கள் வெல்க, கரங்குவிவார் உள் மகிழும் போன் கடல்கள் வெல்க, திறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தையடி போற்றி, தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்த நீண்ட நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சிறார் பெருந்துரை நம் தேவல் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் அலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தான் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வீணை முழுதும் போய ஊரைப்பன் யான், கண்ணுதலல் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர், பொல்லாவினேன் புகழுமாறு ஒன்றறியேன், புல்லாகிப் பூடாய் உருவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசூரராகி, முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், மெய்யே உள் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாவிமலா விடைப்பாக வேதங்கள், ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கந்த நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் பியமான நாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்க்குடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் நல இறுதி இல்லாய் அனைத்துலகும், ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழம்பில் நாற்றத்தில் நேரியாய் சேயாய் நனியானே,
மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரே நின்றே பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் கல்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் ஜோறு உள்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கே கலந்த அன்பாகி கசிந்து உள்முருகும் நலந்தால் இல்லாத திரியேற்று நல்கி நிலந்தல் மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி நாயே கடையாய் கிடந்த அடியேற்று சிறந்த தயாவான தத்துவனே மாசத்த ஜோதி மலர்ந்த மலத்துடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசகருள் புரிந்து நெஞ்சில் பஞ்சம் கெட பேராது நீட பெருங்கருணை பேராரே ஆராகமுதே அளவில பெண்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் ஒருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே அவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுஆகி எல்லானே இக்கு என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் சங்கருக்கு நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணரும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சூடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் எத்தனே தேர்த்த தெளிவே என் சிந்தனையுள் உற்றான உள்நாரமுதே உடையானே வெற்று விகார விடக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே செம்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லித் திருவடிக்கேள்
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கில் பல்லோரும் ஏற்ற பணிந்து சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கில் பல்லோரும் ஏற்ற பணிந்து பல்லோ